வார்த்தைகள் பேசு என்றார்கள். எப்படி பேசுவது, எதனை பேசுவது இருந்தது யோசனை. எண்ணங்கள் கண் முன்னே அலைகளாய் எழுந்தன, காட்சிகளாய் தொடர்ந்தன. அடுக்கடுக்காய் நினைவுகள், அத்தனையும் நிகழ்வுகள். வாழ்நாள் எல்லாம் பேச வரமளித்த தாயை பற்றி ஊரின் வார்த்தைகள் பேசினால் போதுமா? கோபப்பட்டது உள்ளது. கருவேல் சுமந்தவளை, கண்ணூர் கண் இழந்தவளை, கண்ணீரில் குளித்தவளை கண் முன்னே கலந்தது. சாய்ந்து நடந்தவளை, செருக்கி வீழ்ந்தவளை, சருமம் மெழுத்தவளை சன்னதிக்குள் வைத்தது. வலியோடு துடித்தவளை, விட்டு அழுதவளை, வளையத்தை தாங்கியவளை வணங்கியே அழைத்தது. உயிர் கொடுத்தவளை, உணர்வு அளித்தவளை, உதிரம் தந்தவளை உள்ளத்தை யாழ்த்தது. ஈன்று எடுத்தவளை, இப்படாது காத்தவளை, இரவெல்லாம் இழுத்தவளை, இதயத்தில் இருத்தியது. பத்தியம் உண்டவளை, பத்திரமாய் காத்தவளை, பாசத்தில் அணைத்தவளை பக்கத்தில் அழைத்தது. சீரியாக்கி பார்த்தவளை, சேரியல் சொன்னவளை, சேவையின் சிறந்தவளை சிறு குளிர அழைத்தது. பாலூட்டி வளர்த்தவளை, பண்பூட்டி அழைத்தவளை, பாராட்டி பார்த்தவளை பார்வைக்கு குளர்ந்தது. மார்மீது சாய்த்தவளை, மடி மீது சுமந்தவளை, மறுஜென்மம் எடுத்தவளை மனதுள்ளே நினைத்தது. தாலாட்டு பாடியவளை, தாயன்பு கூட்டியவளை, தன்னையே மணந்தவளை தலை தாழ்த்தி வணங்கியது. கை பிடித்து நடந்தவளை, கால் பிடித்து விட்டவளை, நூல் படித்த சொன்னவளை நூறு முறை யோசித்தது. அறிவுரை சொன்னவளை அரவணைத்து காத்தவளை, அகலத்தை காட்டியவளை அகந்துள்ளே அழைத்தது. சீராட்டி வளர்த்தவளை, சி தூக்கி பார்த்தவளை, சிறப்பெல்லாம் தந்தவளை சித்தத்தில் நிறுத்தியது. உலகை படைத்தவளை, உறவை கூட்டியவளை, உத்தம பத்னியை சித்தத்தில் சிலையிட்டது. அனைத்தும் தந்தவளை, அன்பை பொழிந்தவளை, அன்னையாயானவளை அகம் குளிர நினைத்தது. என்னை தந்தவளை, எனக்காக துடித்தவளை, என்னுள்ளே பொதிந்தவளை எடுத்து பேச முடிந்திட்டேன். வார்த்தைகள் வரவில்லை, கண்ணில் மட்டுமே வந்தது. அன்பின் அடையாளத்தை ஆலயத்தின் கருவறையே, தேசத்தின் தனித்துவத்தை பாசத்தின் பந்தத்தை, புன்னகையின் புனிதத்தை வாழ்வின் வசந்தத்தை மொத்தமாக்கிய அன்னையை பற்றி ஊரின் வார்த்தைகள் எப்படி சொல்வேன் நான்? உலகையே அடக்கியவள் என் ஓரின் வார்த்தைகளில் அடங்கிடுவாளா? இது சாத்தியமா? சத்தியமா? என்னால் இயலாது, உங்களால் முடியுமா? யோசியுங்கள், அன்னையை நேசியுங்கள். நன்றி, வணக்கம்.